இந்த டாகை வந்து சென்னையில் யாரோ விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. விட்டுட்டு போயிட்டாங்களா இல்லை இதுவாக ஓடி வந்துருச்சா அப்படின்றது தெரியல. மேலா ஃபீமேலானும் தெரியல. டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் கொடுத்துருக்குற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அவங்க எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. சப்போஸ் இந்த டாகே ஓடி வந்துருச்சுன்னா இவனோட ஓனர் வந்து எடுத்துக்கோங்க, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி. அப்படி இல்லைன்னா யாராவது வளர்க்க விருப்பப்பட்டீங்கன்னாலும் இவங்க நம்பர் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க கொஞ்சம்.